காசிமேடு ஃபிஷிங் ஹார்பர் என்ட்ரன்ஸுக்கு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனில் நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே மீன் கட் பண்ணுறதுக்காக. பிரான் எவ்வளோ? 150 ரூபா சார். 149 ரூபா கட்டால் தர மாட்டேன். வவாலி 200 ரூபா. சீலா 150 ரூபா. வந்து ஒரு போட்டில் ஏறிட்டேன். பொருட்கள் இருக்குது பாருங்கள். போட்டில் பெரிய பெரிய பேரல் இருக்குது, நிறைய கூடைங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது, வந்து கேபின் ரூமு. போட் ஓட்டுற ஸ்டேரிங் அதுதான் பார்த்தீங்கன்னா போட்டோட இன்ஜினு. ஃபர்ஸ்ட் மிஸ் நான் இந்த பழத்தில் ஊத்துருப்பேன். அங்கே காலையில் 6 மணிலேருந்து ஏலம் விடுவாங்க, நைட்டு வரையும்.